ஹரி ஓம், வெல்கம் டு மகாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் கனு திருநாள் அன்னைக்கு கலந்த சாதமும் அவியலும் பண்ணுற வழக்கம் உண்டு. நான் உங்களுக்கு அவியல் எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காமிக்க போகிறேன். கலந்த சாதமும் சேர்த்து காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்கு, சௌச்சௌ, வாழைக்காய், கேரட், பட்டாணி, பீன்ஸு எல்லாமே 50-50 கிராம் இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் மொச்சை எல்லாம் சேர்த்துக்கலாம். 1 கப் தயிர், கொஞ்சம் கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள், 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், 2 கப்பு தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம். குக்கர் வச்சுக்கிறேன். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற காய்கறியெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்க்கணும். முதல்ல சேனக்கிழங்கு முதல்ல போடணும். கிழங்கு ஐட்டம்லாம் அடியில் போட்டுட்டு மேலாப்பில் மற்ற காயெல்லாம் போடணும். இது சேப்பங்கிழங்கு. இப்போ எல்லா காயும் அதை ஒன்று ஒன்றா சேர்க்குறேன். சேப்பங்கிழங்கு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் கேரட், சௌச்சௌ, பீன்ஸ், பட்டாணி, மேலாப்பில் கத்திரிக்காய் போட்டுட்டு 1 கப் தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பையும் மஞ்சப்பொடியையும் அதில் சேர்த்துருங்க. உப்பு வந்து 3/4 உப்பு இதில் சேர்த்துக்குங்க. மஞ்சப்பொடி அதே மாதிரி 3/4 இது இதில் சேர்த்துக்குங்க. இப்போது இது ஒரு மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 1 கப் தேங்காய், 4 பச்சை மிளகாய், ஜீரகம், இதை 3ஐயும் நைஸாக பேஸ்ட்டாக மிக்ஸி ஜாரில் அரைச்சின்னு வந்துடுவோம். இப்போது லெமன் ரைஸுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, 2 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் தூள், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, 1 எலுமிச்சம்பழத்தோட சாறை புளிஞ்சு வச்சுட்டுருக்கேன். வாங்க இப்போது லெமன் ரைஸ் எப்படி சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். 150 கிராம் அரிசியை நான் சாதமாக வடித்து வச்சுட்டுருக்கேன் உதிராக. இப்போது நம்ம லெமன் ரைஸை சேர்த்துடலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடாகட்டும். அதில் நல்லெண்ணெய் சேர்த்துட்றேன். நல்லெண்ணெய் சூடான உடனே கடுகு சேர்க்குறேன். வெடிக்குது. இப்போது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை, அப்புறம் பச்சை மிளகாய் 2, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் மஞ்சள் தூளை சேர்த்துடலாம். உப்பு, இந்த சாதத்துக்கு உண்டான உப்பையும் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த எலுமிச்சை சாறை விடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் விடணும், இல்லைன்னா லெமன் கசந்துடும். இப்போ இதை நம்ம சாதத்தில் கலந்துடலாம்.
நம்மளோட லெமன் ரைஸ் ரெடி ஆகிடுது. இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு சாதத்தில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்ருங்க. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு விசில் வந்துடுத்து. குக்கரை ஓப்பன் பண்ணுறேன். இதில் இருக்கிற தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். உங்களுக்கு உப்பும் மஞ்சள் தூளும் போட்டது போகிறோன்னா இப்படியே விட்டுருங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் கலர் வேணும்னா மிச்சம் இருக்கிற மஞ்சள் தூளையும் உப்பையும் சேர்த்துக்குங்க. ஒரு பேனில் நம்ம வேக வச்ச காய்கறி எல்லாம் முதல்ல சேர்த்துக்கலாம். காயெலாம் நல்லா வெந்திருக்கு. இப்போது நம்ம தேங்காய் ஜீரகம் அரைச்சின்னு வந்தோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். தேங்காய் ஜீரகம் காய்கறியோட நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்ருங்க. தேங்காய் ஜீரகம் இதோட நல்லா கலந்துடுத்து. உங்களுக்கு இந்த திக்னஸ் போகிறோன்னா அப்படியே விட்டுருங்க. வேணும்னா காய்கறி வெந்த ஜலத்தை ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்குங்க. இப்போது நம்மளோட தயிர் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை இதில் சேர்த்துறேன். ஒரு குழிக்கரண்டி தயிர். ரொம்ப தயிர் விட்டால் அவியல் புளிப்பு வந்துடும். அதனால் புளிக்காத தயிர் ஒரு குழிக்கரண்டி சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு பபிள் வர அளவுக்கு காய்கறியெல்லாம் நல்லா வதங்கணும். இதில் இப்போ கருவேப்பிலையை சேர்த்துறேன். கருவேப்பிலையை பச்சையாக கிள்ளி போட்டுறேன். அந்த சூட்லேயே அது வெந்துடும். இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ அப்படியே போடணும். ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து போட்டுக்குங்க. நம்மளோட சூப்பரான அவியல் ரெடி ஆகிடுது. கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஓகே, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். இதெல்லாம் கலந்து விட்டலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். தேங்காய் சாதம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் தேங்காய் துருவல், 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 10-15 முந்திரி பருப்பு, 1 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். ஒரு டம்ளர் சாதத்தை உதிராக எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது தாளிச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன். ஒரு பேன் வச்சுக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இதில் சேர்க்குறேன். தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் எண்ணெயில் தாளித்தாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு,
பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. இதை லேசாக வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு பருப்பெல்லாம் செவந்த உடனே 1 கப் தேங்காய் துருவலை அதில் போட்டுடணும். இப்போது இந்த சாதத்துக்கு உண்டான உப்பையும் அதில் சேர்த்துட்றேன். இது ரொம்ப செவக்கக்கூடாது. 1 நிமிஷம் தேங்காய் வதங்கினா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சாதத்தில் மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போது சாதத்தில் இதை கலந்துடலாம். நம்மளோட தேங்காய் சாதமும் ரெடி ஆகிடுது. நல்லா சாதத்தில் கலந்து விட்டுக்குவோம். ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். நம்மளோட தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுது. இப்போது புளியோதரை சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே புளியோதரை ரெசிபி வீடியோ போட்டிருக்கோம். நான் நேற்றுக்கே புளிக்காய்ச்சல் பண்ணி வச்சுட்டேன். இப்போது சாதத்தை ஆற வச்சுருக்கேன். சாதம் ஆறும்போது 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுன்ட்டு எள்ளை வறுத்து வச்சுட்டுருக்கேன். அதை கையால் நல்லா கசக்கி அந்த சாதத்து மேலே துவிடுங்க. இப்போது புளிக்காய்ச்சலை சேர்க்குறேன். சாதத்தில் நல்லா கலந்து விட்ருங்க. நம்ம புளியோதரை ரெடி ஆகிடுத்து. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு 1 டம்ளர் சாதத்தை நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுட்டுருக்கேன். நல்லா மசித்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் பால் சேர்க்குறேன். 3/4 டம்ளர் பால் சேர்க்குறேன். 100 ml சேர்த்தா போதும். இது கொஞ்சம் பாலில் வேகட்டும். அப்புறம் நம்ம வெல்லத்தை தட்டி போடலாம். பால் விட்டு நல்லா மசிஞ்செடுத்து இப்போது 1 கப் வெல்லத்தை அதில் சேர்க்குறேன். வெல்லம் நல்லா பாகு வெல்லமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ வெல்லத்தில் இந்த சாதமும் நல்லா சேர்ந்து கரையட்டும். அப்புறம் பார்ப்போம். வெல்லம் நல்லா கரைஞ்செடுத்து இப்போ இதில் 2 ஏலக்காயை தட்டி போட்டுக்கிறேன். ஏலக்காவை அதில் போட்டிருக்கேன். ஒரே ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரத்தை உதுத்து அதில் போட்டுக்குங்க. ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. ஒரு 10-15 முந்திரி பருப்பை அதில் சேர்த்துட்றேன். முந்திரி பருப்பு நல்லா செவந்த உடனே இந்த பொங்கலில் சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு நல்லா செவந்தாச்சு. இப்போ இதை இந்த சக்கரை பொங்கலில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சக்கரை பொங்கலை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போது நம்ம தயிர் சாதம் கலக்க போகிறோம். சாதத்தை நல்லா குழைய வேக வச்சுக்கோங்க.
இதில் நல்லா மசிச்ச உடனே 1 கப் தயிர் சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இந்த பக்கமாக அதுக்கு தாளித்து விட்டுடலாம். ஒரு பேன் வச்சுக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் சுட்ட உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இதை போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தயிர் சாதத்தில் சேர்த்துறேன். இதை நல்லா மசிச்சுக்குவோம். நம்மளோட தயிர் சாதமும் ரெடி ஆகிடுது. கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சாதத்து மேலே தூவுறேன். இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். நம்மளோட கலந்த சாதமும் அவியலும் ரெடி ஆகிடுது. நம்மளோட கலந்த சாதம் ரெடி. புளியோதரை, லெமன் ரைஸ், கோகோனட் ரைஸ், சக்கரை பொங்கல், தயிர் சாதம், அது கூட அவியல். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மஹாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.